சென்னை மற்றும் புறநகர் பகுதியில இனிமே ஒரு சில இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்கிறதுனால சாப்பாடு இல்லாம மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்கன்னு ரீசெண்டா தளபதி ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தாரு. அண்ட் அது கூடவே தன்னோட மக்கள் இயக்கத்தை இறங்கி வேலை செய்யுமாறு ரொம்ப பணிவா கேட்டிருந்தாரு. சோ இதனால மக்கள் இயக்கமும் பாத்தீங்கன்னா அங்கங்க அவதிப்படுற மக்களுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் டே அண்ட் நைட்டா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இது வரைக்கும் யாருக்கும் உதவி கிடைக்காத இடத்துக்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கு உணவுகளும் தங்கறதுக்கு சேஃபான இடமும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இவர் சொன்ன வார்த்தைக்காக மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்க ஒரு சில ஏரியால இருக்கிற தளபதி ஆபீஸுக்கு போன் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காரு நம்ம தளபதி. சோ அதே மாதிரி தான் பெருங்குடி மக்கள் இயக்க ஆபீஸுக்கு போன் பண்ணி அங்க இருக்கிற மக்கள்லாம் சேஃபா இருக்காங்களா அண்ட் முதல்ல நீங்க சேஃபா இருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்கறையா கேட்டிருக்காரு. சோ இப்போ அந்த வீடியோவும் பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. சோ நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அந்த வீடியோவை நீங்களே பாருங்க. சேஃபாக தானே இருக்கும். அது கீழே தண்ணி இருக்குண்ணா. எல்லாரையும் நம்ம ஆஃபீஸில் நம்ம தளபதிக்காக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோண்ணா. அதில் எல்லாரையும் சேஃபாக வச்சுருக்கோண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. எல்லாம் உங்களுக்காக தானே. உங்களுக்கு நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்ன வேலை பண்ணலாம். கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ஷியோர்ண்ணா. கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. லவ் யூண்ணா. எஸ்ண்ணா.